Cars have become an intrinsic part of urban life. Cars have a bad reputation, though, for being harmful to the environment. Although it's impossible for us to stop using cars altogether, we can reduce the negative impacts it has on the environment. A ton of used parts and materials from old cars are dumped in landfill sites, producing excessive waste and pollution. We have an ideal solution to not only counteract this problem, but have the opportunity to create a lucrative business out of it. என்னோட பேர் சுல்தான் அலி. நான் இந்த ஆட்டோமொபைல் யூஸ்டு கார் இண்டஸ்ட்ரியில் ஒரு 25 இயர்ஸாக இருக்கேன். யூஸ்டு கார் நாங்கள் டிஸ்மேண்ட்லிங் பண்ணி அந்த பார்ட்ஸ் எல்லாம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ இது நிறைய விண்டேஜ் கார்ஸனுடைய ஸ்பேர்ஸ்லாம் இப்போ கம்பெனிலாம் கிடையாது. Old, used cars have had good parts and materials of value in them. Instead of dumping them as waste, they can be salvaged and put to use again. The auto parts that are in good condition can be sold in the market. Once all the usable parts are pulled from a car, the scrap metal is recycled and the vehicle is disposed of safely without polluting the environment. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஷூட்டிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய பார்ட்ஸ் இப்போ ஒரு செட்டாக இருக்கட்டும், இப்போ அவங்க லைவாக வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற போது எங்கள்கிட்ட இந்த பார்ட்ஸை வாங்கி அவங்க அந்த லைவ் செட் ரெடி பண்ணுவாங்க. கஸ்டமர்ஸுக்கு இப்போது ஏதாவது ஒரு பொருள் டேமேஜ் ஆகிடுச்சு, அது ஒரு வண்டி ஒரு 8 வருஷம் 7 வருஷம் ஆகிடுச்சின்னு சொன்னால் கம்பெனி மெயின்டெனன்ஸ் ஆஃப்டர் 5 இயர்ஸ் அவங்க இன்டேக் எடுக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்சூரன்ஸ் வேல்யூ குறைஞ்சி போயிடும். ஸோ அப்போ அவங்க கொஞ்சம் லெசர் வேல்யூவில் வண்டி ரெடி பண்ணணும்னு நினைக்கும் போது எங்களை நாடி வருவாங்க. வரும்போது நாங்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்களை எங்கள் இந்த பிரிக்கக்கூடிய அந்த கார்களில் நாங்கள் பார்ட்ஸாக நம்ம கொடுக்குறோம். இது போக எஞ்சி உள்ள பொருட்களை நாங்கள் ஸ்க்ராப்பாக மெட்டல் பார்ட்ஸ் இருக்கும் அந்த காரில் இருக்கக்கூடிய பார்ட்ஸு, அதையெல்லாம் நம்ம அந்த ஃபர்னஸ்க்கு கொடுத்து அவங்க அதை உருக்கி புது பார்ட்ஸாக வரக்கூடிய ஒரு பார்ட்டு போயிட்டுருக்குது. The government has laid down comprehensive guidelines under the vehicle scrapping policy, which states that commercial vehicles older than 15 years and private vehicles older than 20 years will be scrapped or destroyed. All vehicles will have the emission levels, braking systems, and other safety components tested, and the vehicles that fail the fitness test will be scrapped. ஒருத்தர் ஒரு 50,000 இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் தாராளமாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வரலாம். ஃப்ளட்டில் மூழ்கி போய் அந்த வண்டி எதுக்கும் உதவாமல் நிற்கும். இப்போ தண்ணி பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய மெக்கானிக்கல் பார்ட்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ்லாம் டேமேஜ் ஆகிடும். ஆனால் பட் டயர்ஸ் நல்லாயிருக்கும், டோர்ஸ் நல்லாயிருக்கும், பானட் நல்லாயிருக்கும், டிக்கி நல்லாயிருக்கும், உள்ள சீட்ஸ் எல்லாம் கூட ஈரமாச்சுனா கூட காஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை நம்ம ரீயூஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துக்குவோம், அதெல்லாம் ஒரு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணுவோம். பட் நாங்கள் அந்த இன்ஜினை பிரிக்கும் போது அதனுடைய ஹெட்டு, வால்வு, பிஸ்டன்ஸ், ஸோ இந்த மாதிரி செல்ஃப் மோட்டர், டைனமோ அப்படின்னு ஏகப்பட்ட பார்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் ரீயூஸ்க்கு போகும். எங்களுக்கு ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது நான் சொல்கிறது 50,000 ஸ்டார்டிங். ஒரு 50,000 அப்படின்றது ஒரு சின்ன அமௌண்ட்டு. இப்போ அதை வச்சு அவர் ஸ்டார்ட் பண்ணி ரொட்டேஷன் பண்ணும்போது ஒரு அப் டு 5 lakhs வரைக்கும் அவர் கையில் இருந்ததுன்னா கம்ஃபர்டபுளாக ஒரு வெளி வியாபாரியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். உணவு எப்படி மஸ்ட்டோ அதே மாதிரி வாகனமும் மஸ்ட்டு. இன்றைக்கி உலகம் முழுக்க இந்த பிஸ்னஸ்ஸு இப்போ நான் பண்ணக்கூடிய இந்த யூஸ்டு கார் ஸ்பேர் பார்ட்ஸ் பிஸ்னஸ் உலகம் முழுக்க இருக்குது மார்க்கெட். புதுசாக வரக்கூடியவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் தாராளமாக வாங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நான் முதலே சொல்லிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 50,000 ஒரு 5 lakhs வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கார்களை பர்ச்சேஸ் பண்ணலாம், ஸ்க்ராப் பண்ணலாம், அதன் மூலிமா நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். அதற்கு உண்டான ஐடியாஸு ஏதாவது உங்களுக்கு எப்படி செய்யணும் என்ன ஏதுன்றதை இப்போ சீனியர்ஸாக இருக்கக்கூடிய நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். புதுசாக வர்றவங்களும் தாராளமாக வாங்கன்னு சொல்கிறோம், தாராளமாக செய்யுங்கன்னு சொல்கிறோம். இது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கான ஃபீல்டு. அதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டா ஒன்றுமே இல்லை, தாராளமாக செய்யலாம். அவங்களும் சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரனராக வரலாம். In India, there are currently around 51 lakh light motor vehicles that are more than 20 years old and 34 lakh vehicles that are more than 15 years old. While the new scrappable policy is an important step towards controlling pollution and ensuring road safety, it also has provided the vehicle scrapping industry with huge potential to thrive. Car recycling is a fast-growing and enthusiastic industry with a lot of possibilities for new entrepreneurs.